Hey guys, welcome back to our channel AZ Lifestyle. ஸோ காலையிலேயே வெளியில் சத்தமாக இருந்துச்சு. என்னடாண்டு வந்து பார்த்தாக்கா வெளியில் பயங்கர மழை. ஸோ இப்போ ஸ்ப்ரிங் டைம்ன்றதால அடிக்கடி மழை பெய்யுது. பார்க்கவே பியூட்டிஃபுல்லாக அண்ட் அந்த ஃபீலிங்கே நல்லா இருந்துச்சு. ஸோ இந்த ஷார்ட் எடுக்கும்போது காலையில் ஒரு 7:30 இருக்கும். வழக்கம் போல் லைக் ஆக்கள் வாக்கிங் போகிற டைம். பட் இன்றைக்கி மழைன்றதால ஆக்கள் இல்லை பெருசாக. யூஸ்வலாக இந்த டைமெல்லாம் சரியான ஹாட்டாக இருக்கும் காலையில். பட் இன்றைக்கி நல்லா கோல்டாக நல்லா இருந்துச்சு. நிறைய பேர் இந்த ஸ்கின் கேர் ரொட்டீன் வீடியோஸ் கேட்டிருந்தீங்க. பட் இந்த மார்னிங் ஸ்கின் கேர் ரொட்டீன் அண்ட் நைட் ஸ்கின் கேர் ரொட்டீன் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ இன்றைக்கி பார்க்குறது நீங்கள் வந்து மார்னிங் ஸ்கின் கேர் ரொட்டீன் தான். ஸோ மார்னிங் ஸ்கின் கேர் ரொட்டீன் எப்போயுமே எனக்கு சிம்பிளாக தான் இருக்கும். நான் யூஸ் பண்ணுற கிளென்சர் வந்து செட்டஃபோர் பிராண்டில் ஜென்டல் ஸ்கின் கிளென்சர்னு சொல்லி நான் நிறைய டைப்ஸ் ஆஃப் கிளென்சர்ஸ் யூஸ் பண்ணிட்டேன். ஹை அண்ட் அண்ட் லோ அண்ட் பிராண்ட்ஸில் எல்லாமே ட்ரை பண்ணியிருக்கிறேன். பட் எந்த ஸ்கின் டைப்புக்கு இந்த பிராண்டில் இந்த ஸ்பெசிஃபிக் கிளென்சர் தான் நல்லா ஒர்க் ஆகுது. அதுவும் நான் கையால் யூஸ் பண்ண மாட்டேன். என் கையால் யூஸ் பண்ணக்குள்ளே எதுவுமே நம்மளுடைய ஸ்கின்னுக்குள்ளே போய்த்து கிளென்ஸ் பண்ணாது, டீப்பாக போகாது. ஸோ இப்படி நல்ல சாஃப்ட் ப்ரெஸோ வச்ச ஒரு ஃபேஷியல் ப்ரஷ் வந்து யூஸ் பண்ணுவேன். ஸோ இது ஆட்டோமேட்டிக் மாதிரி பேட்ரி யூஸ். ஸோ இது யூஸ் பண்ணக்குள்ள நல்லா டீப்பாக போய்த்து க்ளீன் பண்ணும். In the morning skincare routine, நான் யூஸ் பண்ணுறது just 2 products, Rose Water by Mario Badescu and Youth Drops. ஸோ இது பாடி ஷாப்பில் கிடைக்கும். இட்ஸ் கால் Drops of Youth என்று சொல்லி ஒரு ஜெல் டைப் ஆஃப் சிரம் மாதிரி. ஸோ அதையும் ஸ்கின்ல போட்டால் நல்லா க்ளோவிங்காக அண்ட் ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ இது ரெண்டும் தான் நான் பாவிக்கிறது மார்னிங்ஸில். ஸோ த்ரூ அவுட் த ஹோல் டே நம்மளோட ஸ்கின் நல்லா ஹைட்ரேட்டட் அண்ட் ப்ளம்பாக நல்லா க்ளோவியாக இருக்கும். ஃபைனலாக டு ஃபினிஷ் ஆஃப் மை ஸ்கின் கேர் நான் கண்ணுக்கு லென்ஸ் போடுவேன், கான்டாக்ட்ஸ். பட் சம்டைம்ஸ் நான் கண்ணாடியும் போடுறது தான். பட் கண்ணாடி போடுறதால எனக்கு தலை இடிக்கிற ப்ளஸ் கண்ணுக்கு கீழே அந்த கருவளையம் மாதிரி வரதால நான் அவாய்ட் பண்ணுவேன். ஐ ப்ரிஃபர் கான்டாக்ட்ஸ். ப்ளஸ் திஸ் இஸ் ஜஸ்ட் பெட்டர் மாதிரி பிகாஸ் ஃபேஸில் எதுவுமே இருக்காத மாதிரி ஃபீல் ஒன்று இருக்கும். ஏர்லியாக நான் மட்டும்தான் எழுந்ததால் எனக்கு மட்டும் கொஞ்சமாக ப்ளெயின் டீ ஊற்றுவோம்ட்டு வந்தேன். நான் யூஸ் பண்ணுற பிராண்ட் வந்து டீ இந்தியா மசாலா சாய்ன்னு சொல்லி யூஸ்வலி டீக்கு இது நல்லா இருக்கும். பட் இன்றைக்கி நான் ப்ளெயின் டீ ஊற்றுவோம்ட்டு வந்தேன். அதில் ஆல்ரெடி ஸ்பைசஸ் எல்லாமே இன்க்ளூடட். நம்ம ஜஸ்ட் அதை டீ பேக்கை போட்டுட்டு ஹாட் வாட்டர் ஆட் பண்ணி சுகர் தேவையான அளவுக்கு ஆட் பண்ணால் போதும். இது மில்க் டீக்கு சூப்பராக இருக்கும் பிகாஸ் ஆல் த ஸ்பைசஸ் எல்லாமே ஆல்ரெடி இன்க்ளூடட். நம்ம எதுவுமே எக்ஸ்ட்ராவாக போட தேவையில்லை. ஸோ இட்ஸ் வெரி ஈஸி டு யூஸ் அண்ட் நல்ல ஃப்ளேவர் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது ஏர்லி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்ன்றதால ஜஸ்ட் பிளெயின் டீ அண்ட் பிஸ்கெட் மாரி பிஸ்கெட் சாப்பிட்டேன். பட் லேட்டராக ஒரு 10 o'clock போல் எகேன் திருப்பி ஒருக்கா பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடுவேன். Sorry, you like Thambi? Yes. Mom, doing. He's sleeping. Mommy, back. Yeah. Mommy. You like Thambi? Yes. Mom, hurting. Hurting? Yes. That's okay. No. You sleep next to him. Baby. Baby, I did it. செரி சீசன் ஸ்டார்ட் ஆகிட்டு யூஸ்வலி டொராண்டோவில் இந்த டைம் ஜூன் ஜூலை மாதத்தில் நாங்கள் செரி பிக்கிங் போவோம். பட் இந்த முறை அதை மிஸ் பண்ணுறோம். பட் கடையில் இது வாங்கிட்டு வந்தாங்க. அவ்வளோத்துக்கு நல்ல பழம்னு சொல்ல இயலாது. பட் இட் வாஸ் குட். சீசன் இப்போ தானே ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஸோ போக போக தான் இன்னும் நல்லா வரும். பட் ஆசைக்கு இது நல்லா இருந்துச்சு. பாஸ் என்ன பண்ணுறீங்க? பாட்டில் பொறுக்குறேன். இதெல்லாம் பொறுக்குன பாட்டில்ஸா? இல்ல நம்ம யூஸ் பண்ண பாட்டில்ஸ் ஒரு 2 வாரத்துல 2 weeksல 2 boxes. அதுவும் எக்ஸ்ட்ரா லார்ஜ் பாக்ஸஸ். ஆமா. ஒரு 200 bottles? அதுக்கு மேலே இருக்கும்.
இப்போ இதெல்லாம் என்ன பண்ண போறீங்க? இதெல்லாம் கொடுக்க போறோம். ஒரு பாட்டிலுக்கு 10 cents தருவாங்க. அப்ப 200 பாட்டில்னா $20 Yeah. But இந்த பெரிய கேன்ஸுக்கெல்லாம் டிஃபரெண்ட். 25 cents. Yeah, அந்த tin கேனுக்கு 10 தான். அது இந்த மாதிரி பெரிய பாட்டிலுக்கு 25. அப்புறம் இந்த டெட்ரா கேன் இருக்கு, டெட்ரா பாக்ஸ் இருக்குல்ல, அதுக்கும் 25. சோ இதெல்லாம் ஏன் ரீசைக்கிள் பண்றோம்? ஏன்னா இதெல்லாம் ரீசைக்கிள் பண்ணக்கூடிய சாமான். பட் டொராண்டோல நம்ம இப்படி கலெக்ட் பண்றீங்களே. ஆமா, அவங்க அவ்வளவு பாப்புலேஷன் கண்டுக்க முடியல. பட் இது க்ளீனா ஏதோ போயிருக்கணும்னு சொல்லி அவங்க பிளான் பண்றாங்க. நோ, பட் நம்ம இத வாங்கக்குள்ளே பே பண்றோம், ரைட்? ஆமா ஆமா, நம்ம இது வாங்கும்போதே அவங்க வந்து டெபாசிட் மாதிரி வாங்குறாங்க. இது நம்ம திரும்ப கொடுக்கணும்ன்றதுக்காகவே நம்ம கையில இருந்து புடுங்குறாங்க. சோ ஒரு வாட்டர் பாட்டில் கேஸ் நீங்க $4 வாங்கினீங்கன்னா அடிஷனலா ஒரு $4 கொடுக்கணும். ஸோ ஈச் பாட்டிலுக்கு 10 cents நீங்க எக்ஸ்ட்ரா பே பண்ணி தான் வாங்கணும். அதுக்கப்புறம் திரும்ப இதை கொடுத்து திரும்ப காசை வாங்கிக்கலாம். அப்படி உங்களுக்கு காசு வேணாட்டி நீங்க எங்க சரி குப்பையில போடலாம். பட் மோஸ்டா யாரும் போட மாட்டாங்க. அதுதான் இந்த பிளான். ஏண்டா ரீசைக்கிள் பண்ணி அந்த மணி வருதுண்டா. நினைச்சு பாருங்க, ஒவ்வொரு பாட்டிலுக்கும் $4 நான் கொடுத்தேன்னா ஒரு 10 பாட்டில் வாங்கினா $40 என் கையில இருந்து போயிருச்சு. ஆமா. and சும்மா வேற எங்கேயும் த்ரோ பண்றதுக்கு ரீசைக்கிள் பண்ணது என்வாயர்மெண்ட்டுக்கு பெட்டர் தானே. அது பிளஸ் நம்மளோட ரீசைக்கிள் பின் வந்து கொஞ்சம் எம்டியா இருக்கும். இல்லாட்டி இவ்வளோத்தையும் ரீசைக்கிள்ல போட்டோம்டா அதுவே ஃபுல் ஆயிரும். ஓகே, நீங்க கண்டினியூ பண்ணுங்க உங்களோட கவுண்டிங். இன்னைக்கு லஞ்சுக்கு பாஸ்தா செய்வோம்னு நான் பாஸ்தா எடுத்துருக்கேன். நான் எடுத்திருக்கிற பாஸ்தா வந்து பெனே பாஸ்தா. ஸோ வழக்கமாக ரைஸ் தான் லஞ்சுக்கு சாப்பிட்றேன்னு சொல்லி இன்றைக்கி வெஜிடபிள்ஸ்லாம் ஃப்ரிட்ஜில் இருக்குது. ஸோ லெட்ஸ் டூ பாஸ்தா வந்து சொல்லி பாஸ்தா எடுத்துருக்கிறேன். ஸோ இதை நான் ஒயிட் சாஸில் தான் செய்வேன். ஸோ இது ரெசிபி வீடியோ இல்லை, பட் ஜஸ்ட் நான் காட்டுறேன். உங்களுக்கு ரெசிபி வீடியோ வேணுமெண்டா சொல்லுங்கள், அப்புறம் தனியாக அதுக்கண்டு ஒரு வீடியோ போடுறேன். பாஸ்தாக்கு எந்த வெஜிடபிள்ஸ் போட்டாலுமே நல்லா தான் இருக்கும். பட் நான் வளமையாக எப்பயுமே போடுறது வந்து பெப்பர்ஸ். எல்லா கலருமே ஆட் பண்ணுவேன். ஆரஞ்ச், yellow, ரெட், யூஸ்வலி க்ரீன் இருந்தாலும் ஆட் பண்ணுவேன். பட் இந்த முறை என்கிட்ட க்ரீன் இல்லை. அண்ட் நான் ப்ராக்லி, அனியன்ஸ், கேரட்ஸ் இருக்கிற எந்த வெஜிடபிள்ஸாக இருந்தாலும் நான் கொஞ்சமாக ஆட் பண்ணுவேன். ப்ளஸ் இன்றைக்கி நான் கிரவுண்ட் சிக்கன் ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் ஆட் பண்ணுறேன். ஸோ லாஸ்ட்டாக பாஸ்தா செஞ்சுட்டு ஒரு லாஸ்ட் 2 minutes இருக்கும்போது தான் நான் ஒரு ஹேண்ட்ஃபுல் ஆஃப் ஸ்பினச் ஆட் பண்ணுறேன். அண்ட் நேரத்தோட ஆட் பண்ணோம்னா அது சாகி ஆகிடும். ஸோ லாஸ்ட்டாக ஸ்பினச் கொஞ்சம் ஆட் பண்ணேன். ஜெயின் பாபாவோட நேல்ஸ் வளர்ந்துட்டுன்னு சொல்லி அதை ட்ரிம் பண்ணுவோம்னு பண்ணிட்டு இருந்தோம். இந்த செட் வந்து நாங்கள் அமேசானில் வாங்கினோம். ஜாரா குட்டிக்கும் இதே மாதிரி இருந்துச்சு, பட் உடஞ்சிச்சு. பட் இவருக்கு புதுசாக ஒன்று வாங்கினோம். இதுக்கு 6 attachments வரும். இது ஆக்சுவலி அப்டேட்டட் வெர்ஷன். லாஸ்ட் இயர் 5 attachments தான் வந்துச்சு. ஸோ இந்த முறை எக்ஸ்ட்ராவாக ஒரு பீஸ் தராங்க. ஸோ 6 attachments வருது. அண்ட் ஈச் அட்டாச்மெண்ட் வந்து டிஃப்ரெண்ட் டெக்ஸ்சர் மாதிரி. இது பேபிஸ்ட ஹேண்ட்ஸுக்கு ரியலி ஈஸி டு யூஸ். ப்ளஸ் அவங்களுக்கு அந்த நெயில் கட் பண்ணக்குள்ள சம்டைம்ஸ் நம்ம தெரியாமல் அவங்களோட ஸ்கின்னையும் கட் பண்ணிடுவோம் அண்ட் ப்ளீட் ஆகும். பட் இதில் அப்படியெல்லாம் நடக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை. ஸோ இது ரியலி சேஃப் டு யூஸ். Rain, rain, go away. Come on. Can you sing Rain, rain, go away? Rain, Okay, sing. rain, go away. Daddy, I said play. Daddy, I said. You sing Johnny, Johnny, yes, Papa. Johnny, Johnny. What's it? Johnny, Johnny. Rain. Rain, rain, go away? Yes. Okay, sing. What's it? ஈவினிங் 2 o'clock போல் இந்த ஷார்ட் எடுத்துருந்தேன். காலையிலேருந்து மழை பெஞ்சு அடையாளமே இல்லாமல் போயிட்டு அவ்வளோ சனியாக அண்ட் பிரைட்டாக டே மாறிட்டு. பட் உங்களுக்கு இந்த vlog பிடிச்சிருந்துச்சுன்னா மேக் ஷூர் யூ லைக், காமெண்ட் அண்ட் ஷேர். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. I'll see you guys in another video. Until then, take care. Bye-bye.